வெல்கம் வியூவர்ஸ். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா நக்கல் கிராக்கிங், அதாவது சொடக்கு போற பழக்கம். ஸோ நம்மளே அறியாம நம்ம எல்லாருக்குமே இந்த பழக்கம் இருக்கதான் செய்யுது. ஆனா ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ ஓயாம சொடக்கு போடாத, உனக்கு எலும்பு சீக்கிரமே தேஞ்சு போயிடும், இனிமே இந்த பழக்கத்தை விட்டுருன்னு சொல்லியிருப்பாங்க. இது உண்மையா பொய்யா நமக்கு ரொம்ப நாளாவே குழப்பமா இருந்திருக்கும். ஸோ அதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இதை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம சொடக்கு போடும்போது நமக்கு ஒரு சவுண்டு கேட்கும் வெளியே. ஸோ இந்த சவுண்ட் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ இமேஜின் பண்ணிக்கோங்க, ஒரு பலூன் ஏர் ஃபில்லா இருக்கு. ஸோ இந்த பலூனை இப்போ நம்ம 2 கை வச்சு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறோம். ஸோ நம்ம கொடுக்குற ப்ரெஷர் தாங்க முடியாம அந்த பலூன் வெடிச்சிரும். ஸோ அப்படி வெடிக்கும் போது நமக்கு ஒரு சவுண்டு கேட்கும். இதே தான் நம்ம சொடக்கு போடும்போதும் நடக்குது. எப்படின்னா, நம்மளோட கை விரல்ல 3 போன்ஸால உருவாயிருக்கு. கட்டை விரல்ல மட்டும் 2 போன் தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த 2 போன் நம்ம எடுத்துக்கலாம். இந்த 2 போனுக்கு இடையில கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஸோ அதுதான் அந்த சைனோவியல் ஃப்ளூயிட். ஸோ இதுல ஒரு ஏர் பபிள்ஸ் மிதந்துகிட்டு இருக்கும். இப்படி மிதக்கும் போது நம்ம இந்த சொடக்கு போடும்போது நம்ம போனை ஆக்சுவலா நம்ம பெண்ட் பண்றோம், இல்லைன்னா நம்ம இழுக்கிறோம். ஸோ இப்படி பெண்ட் பண்ணும்போது அந்த ப்ரெஷர் தாங்க முடியாம அந்த தண்ணியில இருக்கிற அந்த ஏர் பபிள்ஸ் வெடிச்சிரும். ஸோ அப்படி வெடிக்கிற சவுண்டு தான் நமக்கு வெளியே சொடக்கு சத்தமா கேட்குது. இதனால நம்ம எலும்புக்கு எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. நம்ம எலும்பு ரொம்ப ஆரோக்கியமா தான் இருக்கும். ஒரு சில பேர் ஆனா இதுதான் சொல்லுவாங்க, நீ ஓயாம சொடக்கு போட்டனா உனக்கு சீக்கிரம் எலும்பு தேஞ்சு போயிடும் அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஸோ அது உண்மையே கிடையாது, இது வெறும் மித்து தான். இப்போ நம்ம சொடக்கு போடும்போது நமக்கு அந்த சத்தம் வெளியே கேட்குது. ஸோ இதே மாதிரி அடுத்த நிமிஷமே நம்ம அதே கையில போய் சொடக்கு போடும்போது நமக்கு அந்த சத்தம் வெளியே கேட்காது. ஸோ இதுக்கு காரணம் கூட அந்த ஏர் பபிள்ஸ் தான். எதனால அப்படின்னா, இந்த ஏர் பபிள்ஸ் உருவாகுறதுக்கு குறைஞ்சது 20 நிமிஷமாவது ஆகும். ஸோ ஒரு தடவை அந்த ஏர் பபிள்ஸை நம்ம வெடிக்க வச்சுட்டோம் சொடக்கு போட்டு. ஸோ அந்த சத்தம் வெளியே வரதே அந்த ஏர் பபிள்ஸ் வெடிச்ச சத்தம் தான். ஸோ அப்படி நம்ம அதை வெடிக்க வச்சிட்டோம் அப்படின்னா அது மறுபடியும் உருவாகுறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும். அப்போ 20 நிமிஷம் கழிச்சு நம்ம சொடக்கு போட்டு பார்த்தோம்னா அப்பதான் அதுல மறுபடியும் அந்த சவுண்ட் கேட்க ஆரம்பிக்கும். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஏதாவது உங்களுக்கு பேசணும்னு நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மெடிக்கலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.